ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குறது ஃபோர்டு ஃபிகோ டீசல். இதில் வந்து வி பெல்ட் எப்படி மாற்றுறதுன்றதை ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இது 15 ரிங்கு போட்டு இந்த டென்ஷனரை வந்து ரிங்கு வச்சு அழுத்தினோம்னா மேலே தூக்கணும்னா அந்த பெல்ட் வந்து லூஸ் ஆகிடும். பெல்ட்டை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு பெல்ட் இங்கே ஐடல் பேரிங்லேருந்து தூக்கி விட்டுடலாம். ஓகே, இப்போ பழைய பெல்ட்டை வெளியே எடுத்துருவோம். மேலே பவர் ஸ்டீரிங் பம்பில் தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அது கரெக்டாக எடுத்து விட்டோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ பழைய பெல்ட், இது புது பெல்ட் பாருங்கள். இது புது பெல்ட்டு. பார்ட் நம்பர்லாம் கரெக்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு மேலே பவர் ஸ்டீரிங் பம்பில் உட்கார வைக்கணும். டென்ஷனர்லேருந்து பவர் ஸ்டீரிங் பம்புக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரே இதுவாக வந்துடும். பவர் ஸ்டீரிங் பம்ப்லேருந்து ஐடல் பேரிங்ஸ் வரணும். அப்புறம் இந்த சைடு இருக்குது ஐடல் பேரிங்லேருந்து அதுக்கப்புறம் ஆல்டர்னேட்டர் புள்ளிக்கு போய் உட்கார வைக்கணும். இது ஆல்டர்னேட் புள்ளியில் இந்த மாதிரி எடுத்து மேலே உட்கார வச்சிடலாம். இப்போ அந்த 15 ரிங்கை போட்டு நம்ம அதை இது பண்ணிக்கலாம். டென்ஷனை தள்ளி பிடிச்சிக்கின்னு இந்த மாதிரி ஐடல் பேரிங்கில் கொஞ்சம் வெளியே எடுத்து விட்ருங்க. இங்கே உட்காரதுக்கு ஈஸியாக இருக்கும். டென்ஷன் தள்ளி பிடிச்சி உட்கார வச்சா வந்துடும். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாரி நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுக்கு டயக்ராமும் கொடுத்துருப்பேன், பெல்ட் ரூட்டிங் எப்படின்றது லாஸ்ட்டாக. அதையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே, பாய்.